ஹலோ யூவர்ஸ், வெல்கம் டு டிஎஸ் சேனல். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான மர்மமான ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஜூலை 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 12:20 அந்த டைம். என்னடா பிக் பாஸ் டைமிங் சொல்கிற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு கேட்காதீங்க. அன்னைக்கு வந்து அந்த பர்டிகுலர் டைமில் வந்து ஒரு எவர்லாஸ்டிங் சவுண்ட் வந்து அப்படியே பூமாக வெடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து பயந்துடுறாங்க, பேனிக் ஆகிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த விஷயம் சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பேசப்படுது. அதுக்கப்புறம் தான் மக்களுக்கே தெரியுது, அதாவது சுற்றி இருக்கிற சரௌண்டிங் பீப்புள்ஸ்க்குலாம் தெரியுது, என்னடா அப்படி ஒரு சவுண்டு கேட்டிருக்கு, அதுக்கான ரீசன் என்னென்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் போன வருஷம் 2020 பெங்களூர்லேயே நடந்திருக்கு. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இருக்குல்ல, ஸோ அவங்க ஒரு ஜெட் ட்ரையல் வந்து விட்டுருக்காங்க. அந்த சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சவுண்டு கிரியேட் ஆகிருக்குன்னு போன வருஷம் சொல்லி அஃபிஷியலாக வந்து அது கன்ஃபார்ம் பண்ணப்படுது. ஸோ அதனால் அப்போ வந்து அந்த விஷயம் வந்து ஸ்டாப் ஆயிடுது. இப்போ வந்து ரீசெண்டாக, அதாவது 2 நாளைக்கு முன்னாடி வந்ததும் அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான் நடந்திருக்கும். ஒருவேளை ஐஏஎஃப் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஜெட் வந்து விட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வந்து எல்லோரும் யோகிச்சு அதை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அஃபிஷியலாக வந்து ஐஏஎஃப்லேருந்து வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எந்த ஒரு ட்ரையலும் பார்க்கல, ஐஏஎஃப் வந்து எந்த ஒரு ஜெட் ட்ரையலும் அந்த பர்டிகுலர் டே அன்னைக்கு எதுவுமே நாங்கள் வந்து ட்ரையல் பண்ணல அப்படின்றத சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் இன்னும் வந்து இடம் வந்து சுவாரஸ்யமாகுது. அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஜென்ரலாக போன வருஷம் இதே மாதிரி நடந்திருக்கு, ஸோ எக்ஸாக்டாக இந்த வருஷமும் அதே மாதிரி தான் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு போல் அப்படின்னு வந்து எல்லாரும் வந்து இது சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி கடைசியில் ஐஏஎஃப் அஃபிஷியலாக வந்து அவங்களும் சொல்லிடுறாங்க, நாங்கள் வந்து இதை பண்ணல அப்படின்னு. அதுக்கப்புறம் இது வந்து அப்டேட் ஆகிற மாதிரி, அப்கிரேட் ஆகிற மாதிரி வேறு என்னவா இருக்கும்னு மக்கள்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, எர்த்குவேக்கு நிலநடுக்கம் மாதிரி ஏதாவது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா ஸ்டேட்டோட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர் வந்து பார்த்திங்கன்னா செய்ஸ்மோகிராஃபை வந்து அனலைஸ் பண்ணுறாங்க அந்த பர்டிகுலர் அன்னைக்கு. ஸோ அது வந்து டெய்லி அப்டேட் வந்து எடுத்துகிட்டே இருக்குல்ல. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 பிளேசஸில் வந்து பார்த்திங்கன்னா செய்ஸ்மோ வந்து அனலைசிஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்களா வித்தின் கர்நாடகாக்குள்ளே. ஸோ அந்த ரீஜியனில் பர்டிகுலராக ஏதாவது இந்த மாதிரி சவுண்டு கேட்ட இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செய்ஸ்மோகிராஃபில் ஏதாவது வந்து சேஞ்சஸ் இருந்திருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க. அங்கேயும் எந்த ஒரு டேட்டாவும் கிடைக்கல. ஸோ இதுதான் இன்னும் நமக்கு வந்து மர்மத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனால் வந்து இப்போ 2 டேஸுக்கு முன்னாடி வந்த இந்த நியூஸ் வந்து இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. இதுக்கான ப்ராப்பராக என்ன நடந்துச்சு, இந்த சவுண்டுக்கான காரணங்கள் இப்போ வரையும் தெரியவில்லை. ஸோ இதான் வந்து ஒரு பக்கம் பேசிகிட்டே இருந்தாலும் UFO அப்படின்றத பற்றி நான் இப்போ பேச போகிறேன். ரொம்பலாம் பேசப்பட கிடையாது. வீடியோ வந்து இன்னும் ஒரு 1 மினிட்ல வந்து நான் UFO பற்றி சிம்பிளாக முடிச்சிடுறேன். ஏன் இப்போ UFO பற்றி நான் இப்போ இங்கே பேசணும் அப்படின்னா, ஜூலை 2ஆம் தேதி தாங்க அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜூலை 2ஆம் தேதி தான் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்குல்ல. ஸோ அதே அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு UFO டே அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக இப்போ கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து 2 டேட் வந்து சொல்லியிருக்காங்க. ஜூன் 24 வந்து சொல்லியிருந்தாங்க. அகேன் ப்ராபப்ளி வந்து ஜூலை 2 வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு UFO டே என்ன அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இது ரெண்டில் எது ஃபிக்ஸ் பண்ணுறதுனே தெரியல. 2 நாளுமே வந்து கொண்டாடிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அப்போ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 2 தான் வந்து UFO டே, வேர்ல்டு UFO டே அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணப்படுது. ஸோ இந்த UFO பற்றி இது வந்து இன்டர்லிங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியாஸில். பர்டிகுலர்லி UFO டே அன்றைக்கி ஜூலை 2 அன்றைக்கி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வெளி உலகத்துலேருந்து ஏதாவது ஏலியன்ஸ் பண்ண சேட்டைகளாக இருக்குமா அப்படின்றலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி அந்தளவுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு சோசியல் மீடியாவில். பட் இருந்தாலும் நீங்களும் யோசிச்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல என்ன அப்படின்னா, இது எதனால் இந்த மாதிரி நடந்திருக்கும்? மோஸ்ட்லி வந்து ஹியூமன் ஆக்டிவிட்டியால் நடந்திருக்குமா? மேபி ஏதாவது இன்டெரக்டாக பண்ணியிருக்கலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாருங்கள். அப்படி இருந்தால் ஹியூமன் ஆக்டிவிட்டின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஏலியன்ஸோட வேலையாக இருக்கும்னு உங்களோட கியூரியாசிட்டி இருந்தால் அதையும் வந்து கமெண்டில் பண்ணுங்கள். ஸோ அதெல்லாம் வச்சு நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம். ஃபர்தராக இதுக்கான சொல்யூஷன், அதாவது மேஜர் ரீசன் கிடச்சிச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ போடலாம். UFO பற்றி பேசவே இல்லைங்க. UFOனா என்ன அப்படின்னா அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உலகத்திலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஆப்ஜெக்ட், நம்ம பூமியை தவிர்த்து வேறு ஏதாவது வினோதமான ஒரு ஆப்ஜெக்ட் வந்து நம்ம கண்ணுக்கு தென்பட்டால் அதை அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் கேட்டகரியில் வச்சுருவாங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு UFO வந்து இது UFOவே இல்லை அப்படின்னா அந்த ஆப்ஜெக்ட் வந்து டிஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா அது ஆக்சுவலி வேறு ஏதோ ஒரு விஷயம், நம்ம ஹியூமன் மேட் பண்ண ஒரு ஆப்ஜெக்ட் தான். ஸோ அதுதான் வந்து நம்ம ஸ்கையில் பறந்துருக்கு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணி அதை வந்து UFOலேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. பட் இன்னும் UFOவில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான லிஸ்ட் புரியாத பற்றி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மர்மங்கள் நிறைந்த நிறையா விஷயங்கள் நம்ம பூமியில் சுற்றி இருந்தாலும் இப்போ பக்கமாக இருந்தால் இந்த 2 நாளுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை வந்து சந்திக்க மாட்டாரு. நான் உங்கள் செந்தூர்.